தேங்க்யூ மை பிள்ளைங்களா. இதுதான் அந்த கிஃப்ட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்துட்டு தியா வைக்கிற ஸ்டாண்டு, 2 ஸ்டாண்ட். அதுக்கப்புறம் என்னென்ன வீடியோவோட எண்டில் இருக்கும் பாருங்கள். ஓப்பன் பண்ண முடியாமல் என் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கார் ஓப்பன் பண்ணுறதுக்கு. நான் அதை அவருக்கு சிசர்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தேன். இது சிசர் வச்சு கட் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் குட்டீஸ் 2 பேருமே அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்துருந்தேன். இந்த தியா ஸ்டாண்ட் 2 இருந்துச்சு. அது ஸ்டாண்டு ஒன்று, இந்த ஸ்டாண்டு ஒன்று, 2 ஸ்டாண்டு. நல்லா இருக்குல்லங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா நீங்களே பாருங்கள். வெரி நைஸ், வெரி நைஸ். 2மே அழகாக இருந்துச்சு. அது இது தாங்க அந்த கிஃப்ட்டு. நல்லா இருக்குல்லங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, எல்லா வீடியோலையும் எல்லோரும் சொல்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணல. நிஜமாக நான் எதிர்பார்க்கல இது எனக்கு மனசுக்கு பிடிச்சது வரணும். தேங்க்யூ கேர்ள்ஸ், தேங்க்யூ.